हरे हरे राम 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 हरे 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 कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण हरे हरे राम राम हरे कृष्ण हरे हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण हरे राम राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण राम राम हरे हरे कृष्ण हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। हरे कृष्णा। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। காலை நேரத்துல வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் இஸ்கான் மேங்களூர் சார்பாக அன்போட வரவேற்கிறோம். நாம ஸ்ரீமத் பாகவதம் படிச்சுட்டு இருக்கிறோம். இதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 1.7.35. கரெக்ட் தானே? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் ஜைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதிரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டிகி. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுர்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे वशत्यादशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम
ராம ராம ஹரே ஹரே. ஓம் தத்சத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே நல்லது. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம்ஸ், எல்லாருக்கும் பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து மாதாஜியை பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி எனக்கு தோணுது மாதாஜி. ஆமா மாதாஜி, எனக்குமே அப்படிதான் தோணுது. ஏன்னா பாகவதம் கிளாஸுக்கு வராதனால எனக்குமே அப்படிதான் தோணுது. உண்மைதான், உங்க வாய்ஸும் கேட்க முடியல. ஹரே ஆமா. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே நம்ம எல்லாம் ஒரு ஃபேமிலி மாதாஜி, அதனால கண்டிப்பா கொஞ்சம் மாதாஜி. கஷ்டமா இருக்கும். ஹரே பார்க்கலைன்னா கிருஷ்ணா கஷ்டமா மாதாஜி. இருக்கும். ஹரே கிருஷ்ணா, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே हरे கிருஷ்ணா. कृष्णा मल्लिका மாதாஜி, माताजी। பிரணாம் மாதாஜி. हरे பிரணாம்ஸ். कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மறுபடியும் இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துருக்கிறோம். நாம வந்து 7th சாப்டர் படிச்சுட்டு இருக்கோம். 7th சாப்டர்ல என்ன போயிட்டு இருக்கு? யாராவது ஒருத்தங்க அப்படியே லேசா சின்னதா சொல்றீங்களா? அந்த இதனால ஒரே புகை. உடனே அவர் வந்து பகவானை வேண்டிக்கிறாரு, இது என்ன, இது எதனாலன்னு எனக்கு தெரியல, இதுல இருந்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு. அவர் உடனே நீ வந்து உன்னுடைய இத பிரயோகி, உனக்குதான் அது தெரியும் அப்படிங்கிறாரு. அதனால அர்ஜுனன் வந்து அவனை புடிச்சு கொண்டு வந்து கட்டி போடுறாரு. அந்த இதுதான் மாதாஜி. புகையை பாக்குறாரா, வெளிச்சத்தை பாக்குறாரா மாதாஜி? புகையும் வருது, புகை ரொம்ப வருது, வெளிச்சமும் வருது. வெளிச்சமும் நிறைய வருது. அது வந்து தகிக்குது அப்படியே. 3 உலகத்தையும் தகிக்கக்கூடிய அளவுக்கு அந்த பிரம்மாஸ்திரத்தை அஸ்வத்தாமன் ஏவுறாரு. அது வந்து அர்ஜுனனை குறி வச்சு அடிக்கிறாரு. அதை பார்த்துட்டு என்ன செய்யறாரு அர்ஜுனன்? அவருக்கு வந்து அந்த பிரம்மாஸ்திரத்தை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு அவர்கிட்ட பதிலுக்கு பிரம்மாஸ்திரம் விடக்கூடிய திறமை இருக்கு. அப்பவும் அவர் என்ன செய்யறாரு? பகவான்கிட்ட சரணடைகிறார் இல்லையா? பகவான்கிட்ட சரணடைஞ்சோன்னா பகவான் என்ன செய்யறாரு? நீ வந்து அவரை வந்து பதிலுக்கு நீ வந்து அந்த கவுண்ட்ராக்ட் பண்ண, அந்த பிரம்மாஸ்திரத்துக்கு இன்னொன்னு கொடு அப்படின்னு சொல்லி அவர் பதிலுக்கு ஒன்று விடுறாரு. அதுதான் வந்து 3 உலகையும் தகிக்கக்கூடிய அளவுக்கு வெப்பமும் வெளிச்சத்தையும் கொடுக்குது அந்த பிரம்மாஸ்திரம். அதுக்கு பிறகு அதை வந்து கவுண்ட்ராக்ட் பண்ணி அதை திருப்பி வாங்கிடுறாரு அர்ஜுனன். அதுக்கு பிறகு என்ன செய்யறாங்க? அந்த அஸ்வத்தாமனை கட்டி பிடிக்கிறாரு, கயிறால கட்டி இழுத்துட்டு ஒரு மிருகத்தை போல அவர் இழுத்துக்கிட்டு வராரு. ஏன் அந்த மாதிரி அவர் திருப்பி வாங்கிக்கிறாரா மாதாஜி? தான் ஏவுனதை திருப்பி அவரே இது வாங்கிக்கிறாரு. அவருக்கு திருப்பி வாங்குற அளவுக்கு அவருக்கு வந்து கத்துக்கிட்டு இருக்காரு. துரோணாச்சாரியாட்ட அவர் திருப்பி வாங்குற மந்திரமும் அவர் கத்துருக்கிறாரு. ஆனா அஸ்வத்தாமா அத கத்துக்கல, விடுறதுக்கு மட்டும்தான் கத்துக்கிட்டாரு. திருப்பி வாங்குறத அவருக்கு தெரியாது. அதனால வந்து அர்ஜுனனே அந்த 2மே அவர் செஞ்சிடறாரு. செஞ்சதுக்கு அப்புறம் தான் அஸ்வத்தாமனை அவங்க பிடிக்கிறாங்க. அவன் தப்பு பண்ணிட்டான் இல்லையா? அப்ப அவனுக்கு தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கறதுனால அவர் கயிறால பிடிச்சு கட்டி ஒரு மிருகத்தை போல இழுத்துக்கிட்டு வராங்க. ஒரு மனிதனை வந்து மிருகத்தை போல இழுக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு அவன் பெரிய கொடிய செயலை அவன் செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு செயல். அதோட இல்லாம அவனை பற்றிய அவன் வந்து ஒரு பிராமண குடும்பத்துல அவன் பிறந்திருக்கிறான். அது பெரிய குரு துரோணாச்சாரியர், எப்பேற்பட்ட குரு. அவருக்கு மகனா பிறந்து அவன் செய்த காரியம் வந்து சரியில்லாத ஒரு செயல் செஞ்சுட்டான். அதனால அவனுக்கு வந்து என்ன பேர் வைக்கிறாங்க? பிரம்மபந்து அப்படின்னு சொல்றோம். இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம இந்த ஸ்லோகத்துல படிக்க போறோம். இப்ப நம்ம அதை பார்க்கலாம். நான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிக்கிறேன், நீங்க எல்லாம் பின்னாடியே வாசிச்சிருங்க. மயேனம் பார்த்தாஸ்கசீத்ராதும் மயனம் பார்த்தாஸ்கசீத்ராதும் பிரம்மபந்தும் இமம் ஜஹி யோசாவ் அநாகசசுப்தான் அவதி நிச்சிபாலகாம்
யாராவது ஒரு மாதாஜி அதை வாசிங்க, நம்ம எல்லாருமே பின்னாடியே வாசிக்கலாம். விஜயகுமாரி ஹரே மாதா கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க. மைனம் பார்த்தார்ஹசி திராதும் பிரம்ம பந்தும் மாதாஜி ஒவ்வொரு சென்டென்ஸா சொல்லுங்க, நாங்கெல்லாம் பின்னாடியே வாசிக்கிறோம். மைனம் பார்த்தார்ஹசி திராதும் பிரம்ம பந்தும் இமம் ஜஹி யோ அசௌ அநாகசஹ சுப்தான் அவிதீன் நிசி பாலகான். தேங்க்யூ மாதாஜி. ஒரு பிரபு வாசிங்க, நாங்க பின்னாடியே சொல்றோம். ஹரே கிருஷ்ணா. மைனம் பார்த்தா ஹசி திரதாதும் பிரம்ம ஜஹி யோசா அநாகச சுப்தான் அவதின் நிதிபாலகான். தேங்க்யூ பிரபுஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிக்க பிரபு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், ஓ அர்ஜுனா, ஒரு பிராமணரின் உறவினரான பிரம்ம பந்து இவன் குற்றமற்ற சிறுவர்கள் உறங்கும் பொழுது அவர்களை கொன்றவன் என்பதால் இவனுக்கு கருணை காட்டி இவனை நீ விடுவித்து விடக் கூடாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. இது பொருளுரை யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிக்க பிரபு. பொருளுரை. பிரம்மபந்து என்னும் சொல் குறிப்பிடத்தக்கதாகும். ஒரு பிராமணரின் குடும்பத்தில் பிறந்தும் பிராமணன் என்று அழைக்க தகுதி பெறாதவன் பிராமணரின் உறவினன் அல்லது பிரம்மபந்து என்று அழைக்கப்படுகிறான். பிராமணன் என்றல்ல. உயர் நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதியின் மகன் உண்மையில் நீதிபதி அல்ல, ஆனால் அவரது மகன் மதிப்பிற்குரிய நீதிபதியின் உறவினன் என்று அழைப்பதில் தீங்கில்லை. எனவே பிறப்பினால் மட்டுமே ஒருவர் உயர் நீதிமன்றத்தின் நீதிபதி ஆகிவிடுவது இல்லை. அவ்வாறுதான் பிறப்புரிமையால் மட்டுமே ஒருவர் பிராமணர் ஆகிவிடுவதில்லை. மாறாக ஒரு பிராமணருக்குள்ள தகுதிகளை அவர் பெற்றிருக்க வேண்டும். தகுதியுள்ள மனிதருக்கு உயர்நீதிமன்ற நீதிபதியின் பதவி கிடைக்கிறது. அவ்வாறுதான் தகுதியுள்ள மனிதருக்கு மட்டுமே பிராமணரின் பதவி கிடைக்கிறது. பிராமணர் அல்லாத ஒரு குடும்பத்தில் ஒருவர் பிறந்திருந்தாலும் அவரிடம் நல்ல தகுதிகள் காணப்படுமானால் தகுதி பெற்ற அவரை ஒரு பிராமணராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போலவே பிராமண குடும்பத்தில் பிறந்துள்ள ஒருவருக்கு பிராமணருக்குள்ள தகுதிகள் இல்லை என்றால் அவரை பிராமணர் அல்லாதவராகவே பாவிக்க வேண்டும். இத்தகையவர் ஒரு பிராமணரின் உறவினர் எனப்படுகிறார். எல்லா மத கொள்கைகளுக்கும் வேதங்களுக்கும் பரம அதிகாரியான ஸ்ரீ கிருஷ்ணரே வேறுபாடுகளை சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கான காரணத்தை அவர் பின்வரும் ஸ்லோகங்களில் விளக்குகிறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. இப்ப பகவானே பேசுறார். கிருஷ்ணர் சொல்றாரு, அர்ஜுனன்ட்ட சொல்றாரு பிரம்ம பந்து அப்படின்னு. பிரம்ம பந்து அப்படிங்கிறதுக்கு டெஃபினேஷன் யாராவது சொல்றீங்களா? பிராமணனாக பிறந்தும் அந்த குவாலிட்டிஸ் இல்ல அப்படின்னா அவன் பிரம்ம பந்து. அந்த குவாலிட்டிஸ் இருந்தாதான் பிராமணன் என்று அழைக்கப்படுவான். ஓகே. ஏன் அஸ்வத்தாமனை பிரம்ம பந்துன்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, அவன் பிராமண குடும்பத்தை தான் பிறந்திருக்கான். ஒரு குரு துரோணாச்சாரிய மகனா இருக்கான். அப்படி இருந்தும் அவன் என்ன செஞ்சிருக்கான்? தவறான ஒரு விஷயத்தை, செய்யக்கூடாத ஒரு செயல், குற்றமற்ற சிறுவர்கள், அதாவது உப பாண்டவர்கள் எந்த ஒரு தவறான செயலுமே அவங்க செய்யல. அவங்க பார்க்க போனா அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கும் பொழுது ஒருத்தவங்க போர் முறைங்கிறது, ஒரு போருக்கு இன்னென்ன நியதின்னு இருக்குது, எப்பெல்லாம் போர் புரியலாம் அப்படின்னுட்டு. அந்த போர் காலத்துல காலையில அந்த சங்கு ஊதிதான் அந்த போர் ஆரம்பிப்பாங்க. சங்கு ஊதினோன்னு போர் முடிச்சிருவாங்க. அந்த ஈவினிங் சூரியன் மறைஞ்சோன்னா அந்த மாதிரி போர் விதி. அதுல ஒரு பெண்களை கொல்லக்கூடாதுன்னு இருக்குது. அப்புறம் ஆயுதம் இல்லாதவன கொல்லக்கூடாதுன்னு இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் நிறைய நியதிகள்லாம் இருக்கு. போர் தர்மம்ங்கிறது நிறைய நியதி. அதுக்கு தர்ம சாஸ்திரமே தனி. அப்படி இருக்கும் பொழுது அவனுக்கு அந்த சாஸ்திரம் எல்லாம் தெரியாதவனும் கிடையாது, தெரிஞ்சவன். தெரிஞ்சும்
தூங்கிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு அறியாம தூக்கத்துல இருக்கும் பொழுது அவங்கள போய் கொல்றதுங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு தீய செயல். அப்படிப்பட்ட ஒரு கொடிய செயலை அவன் வந்து செஞ்சிடறான். அதனால நீ வந்து அவனுக்கு வந்து கருணை காட்டாத அப்படின்னு வந்து இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு வந்து பகவான் சொல்றாரு. இப்ப வந்து அர்ஜுனனுக்கு வந்து பகவான் வந்து கருணை காட்டாத அப்படின்னா அது அஸ்வத்தாமனை கொன்னுடு அப்படின்னு சொல்றாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் இல்லை. அவரு உள் மனசுல வேற ஒண்ணு இருக்குது. அவர் என்ன செய்யறாரு, அர்ஜுனனை இந்த இடத்துல ஒரு சோதனைக்கு உள்ளாக்குறாரு. அவன் வந்து எந்த அளவுக்கு தர்ம சாஸ்திரத்தை அவன் கடைபிடிக்கிறான். அர்ஜுனன் வந்து எப்பவுமே தர்மத்தை வந்து கடைபிடிக்கிறவன் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவன் வந்து என்ன பண்ணுவான், இது குருஷேத்திர போர் ஆரம்பிச்ச உடனே போர்க்களத்துல போய் படைகளையும் பார்த்தோன்னே உறவினர்களையும் நண்பர்களையும் தாத்தாவையும் குருவையும் பார்த்தோன்னா போர் புரிய மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா குற்றவங்க எல்லாமும் அதுக்கு இறந்து போவாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு சொல்றீங்களா? அதாவது அந்த மாதிரி அந்த டயத்துல நாம வந்து என்ன செய்யக்கூடாது, அவர் வந்து போர் தர்மங்கிறத யோசிக்கிறாரு. அப்படிப்பட்டவர் வந்து இந்த இடத்துல ஒரு பிராமணனை கொல்வானா அப்படிங்கிற மாதிரி ஒரு டெஸ்ட் பகவான் இடத்துல அர்ஜுனனுக்கு வைக்கிறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுல அர்ஜுனன் வெற்றி அடைவான். அது நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ வந்து பிரம்மபந்து அப்படிங்கிறது ஒரு பிராமண குடும்பத்துல பிறந்திருந்தாலும் பிராமணருக்குரிய கடமைகள் பிராமணருக்குரிய கடமைகள் என்னென்ன அப்படிங்கறது யாராவது சொல்லுவீங்களா? பிராமணர் வந்து வேதங்களை அவர் வந்து வேதம் படிக்கணும், மத்தவங்களுக்கு வேதத்தை கற்பிக்கணும். அதுதான் மாதாஜி. அப்புறம் வந்து தனக்காக எதுவும் நேர்மையா இருப்பாங்க, நேர்மையா இருப்பாங்க, பக்தி ஜாஸ்தியா இருப்பாங்க. எதுவும் சேர்த்து வச்சு கூடாது. ஒவ்வொருத்தர சொன்னீங்கன்னா கிளியரா இருக்கும். தனக்காக அமைதி, அவங்க யாசகம் செஞ்சு அப்படிதான் அவங்க போஜனம் பண்ணிக்கணும். அடுத்த நாளைக்குன்னு சேர்த்து வச்சுக்காம அண்ணன் பக்தி பண்ணிட்டு இருப்பாங்க, நல்லா பக்தி பண்ணுவாங்க, நேர்மையா இருப்பாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, வந்துட்டு சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு உட்பட்டு இருப்பாங்க. ஓகே. அப்ப பிராமணர்களுக்குன்னு சில கடமைகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. எதுல கொடுத்துருக்காங்க? வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இன்னதை வந்து பிராமணர்கள் பின்பற்றணும் அப்படிங்கிறது இருந்தாதான் அவங்க வந்து பிராமணர்கள், இல்லைன்னா வந்து பெயரளவுக்கான ஒரு பிராமணர்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். இப்ப இடத்துல பாத்தீங்கன்னா நமக்கு 18.42 ஒரு பிராமணருக்குரிய தகுதிகள் கொடுத்திருக்கிறாங்க. ஷமோ தபஸ்தம சௌஷம் சாந்திராஜம் ஞானம் விஞ்ஞானம் ஆஸ்திக்யம் பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம். பிராமணருடைய சுபாவம் என்ன அப்படின்னா அமைதியோட இருக்கணும், சுய கட்டுப்பாடு. அவங்க வந்து முதல்ல அஸ்வத்தாமனுக்கு அங்க சுய கட்டுப்பாடு இல்லை. அதுதான் வந்து இந்த மாதிரி தவறான ஒரு செயலை அவன் செய்யறான். யாரோட பேச்சையும் அவன் கேட்கல. அப்புறம் தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு மட்டும் இல்ல பகுத்தறிவு, பிரிச்சு அறியக்கூடிய அந்த அறிவு. அப்புறம் ஆத்திகம்னா நமக்கு தெரியும், ஆன்மீகம். இந்த மாதிரி இயற்கையுமா இந்த குணங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் வந்து என்னதுன்னா பிராமணர்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது எல்லாமே இருந்தும் அதை செய்யாதவன் வந்து பிரம்ம பந்து அப்படின்னு சொல்றான். இதே மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டு நம்மளோட இதுல பார்க்கலாம், புராணங்கள்ல. யாராச்சுக்கும் யாருக்காவது தெரியுமா? அஸ்வத்தாமனை போல பிராமணனா இருந்தும் அந்த பிரம்மமா அந்த தகுதியை இழந்தக்கூடிய ஒருத்தர் யாருக்காவது தெரியுமா? சூப்பர் மாதாஜி. சிங்கி முனி. அஜாமிலன் வந்து தப்பான எதுவும் பண்ணல. அவரு வந்து ஒழுக்கம் கெட்டு போனாரு. சிங்கி முனி பண்ணது தவறு. மாதாஜி சொன்னது கரெக்ட். அதுவும் ரெண்டும் ஒண்ணுதானே மாதாஜி? தவறான வழியில போறதுனாலும் ஒழுக்கம் கட்டு போறது ரெண்டும் ஒண்ணுதானே? ரெண்டும் ஒண்ணுதான் மாதாஜி. ஆனா வந்து இப்ப சிங்கி முனி வந்து அவசரப்பட்டு பரிசயத்துக்கு ஒரு சாபத்தை கொடுத்து பரிசயத்தோட காலத்தையும் முடிச்சிட்டாரு. அந்த மாதிரி அஜாமிலன் யாருக்கும் மத்தவங்களுக்கு யாருக்கும் துன்பம் கொடுக்கலையே, தன்னோட வாழ்க்கையை தானே அழிச்சுக்கிட்டான். அவருக்கு அவரே அழிச்சுட்டாரு. தான் வாழ்க்கைதான் போச்சு, மத்தவங்களுக்கு கொடிய செயல் செய்யல. இப்ப வந்து அஸ்வத்தாமன் பண்ணது தப்பு, சிங்கி முனி பண்ணது தப்பு.
அந்த மாதிரி இப்ப இன்னொருத்தரும் செஞ்சாரு. யாருன்னா தட்சன். தட்சன் என்ன பண்ணாரு? சிவபெருமானை மதிக்கவே இல்லை. சிவபெருமானை மதிக்காம அவர் வந்து யாகம் செஞ்சாரு. அதனால பார்வதி தாயார் என்ன செஞ்சாங்க? தன்னைத்தானே எரிச்சுட்டாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாம் த்விஜபந்து அப்படின்னு சொல்றோம். பிரம்மபந்து, த்விஜபந்து, கீழ்நிலை பிராமணன், ஒழுக்கம் குன்றியவர், இப்படி பல பேர் அவங்களுக்கு சொல்லலாம். இந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா அது வந்து பிராமணர்களின் உறவினன் பிரம்மபந்து அப்படின்னு சொல்லலாமே தவிர அவங்கள உண்மையான பிராமணனா வந்து அவங்கள கருத்துல எடுத்துக்க மாட்டாங்க யாருமே. அவங்க பிராமண குடும்பத்துல பிறந்திருக்கலாம், எல்லா அஸ்டாரிட்டியும் பண்ணியிருக்கலாம், ஆனாலும் அவனை வந்து பிராமணனோட உறவினன் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர உண்மையான ஒரு பிராமணனா இந்த உலகம் ஏத்துக்காது. ஏன்னா சாஸ்திரப்படி அவங்க அந்த செயலை செய்யல. இப்ப அதுக்கு உதாரணம் தான் இங்க சொல்லியிருக்காங்க. உயர் நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதியின் மகன். நீதிபதி ஒரு ஜட்ஜ் இருக்கிறாரு கோர்ட்ல. அவரு வந்து நல்ல எல்லாருக்கும் கரெக்டா தீர்ப்பு வழங்குறாரு. அவர் குடும்பத்துல இருந்து வந்த ஒரு பையன், அவன் வந்து நீதிபதி, அவன் வந்து லா படிக்கல. அப்படி இருக்கும் பொழுது அவனை போய் நம்ம ஜட்ஜுன்னு நம்ம சொல்லுவோமா? ஒரு ஜட்ஜோட பையன் அப்படின்னு தான் நம்ம வந்து அவரை சொல்லுவோம் இல்லையா? ஒரு டாக்டர் இருக்கலாம், ஒரு விஞ்ஞானி இருக்கலாம், ஒரு அமைச்சர் கூட இருக்கலாம். எல்லாருமே எப்படி நம்ம சொல்லுவோம்னா அவங்களுடைய இன்னாருடைய மகன் அப்படின்னு சொல்லுவோமே தவிர அந்த பொசிஷனை அவங்களுக்கு கொடுக்க மாட்டோம். கரெக்டு தானே? அதே மாதிரிதான் இங்க வந்து அஸ்வத்தாமனுக்கு வந்து பிராமணனுடைய உறவினன் அப்படிங்கிற கோட்பாடை இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த அந்த தகுதி வந்து அவனுக்கு இல்லை. பிராமணனுக்குரிய தகுதி இப்ப நம்ம பார்த்தோம். அந்த தகுதியை வந்து அவன் அடையல அப்படின்னு இதுல வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு பிறந்திருக்கிற கூடியவன் பிராமணரில், அதே சமயத்துல பிராமணரே இல்லாத குடும்பத்துல, இப்ப நம்ம இங்க கூடியிருக்கிற எத்தனை பேர் இருக்கோம்? 24 பேர் இருக்கோம். 24 பேர்ல எல்லாரும் பிராமண குடும்பத்துல இருந்து வந்தவங்க கிடையாது. ஆனாலும் பிராமணர்களுக்குரிய தகுதிகளை நம்ம வளர்த்துக்கிறோம். அதை நம்ம வந்து யோசிக்கணும். பிராமணர்களுக்குரிய என்னென்ன கடமைகளோ அந்தந்த தகுதியோ அது எல்லாத்தையும் நம்ம வளர்த்துக்கிறதுனாலதான் இப்ப நம்ம இஸ்கான் நமக்கு என்ன செய்யறாங்க? கூப்பிட்டு கொடுக்குறாங்க, தீட்சை எடுத்துக்கோமா அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் நாம தீட்சை கொடுத்தாங்க. அடுத்தது இப்ப சமீபத்துல எல்லாருக்கும் நிறைய பேர் போய் மாயாப்பூர் போய் பிராமண தீட்சை எடுத்துக்கிட்டாங்க. எதுக்காக பிராமண தீட்சையை கொடுக்குறாங்க? ஏன்னா அவங்க எல்லாம் அந்த அளவுக்கு அந்த பிராமணருடைய குவாலிட்டியை வந்து அவங்க வந்து தனக்கு தானே வளர்த்துக்கிட்டதுனாலதான் இப்ப அந்த பிராமண தீட்சையை அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுதான் இப்ப நாம வந்து இஸ்கான் மூலமா நமக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. நமக்கு என்என்டி பிரபு மூலமா நமக்கு எல்லாருக்கும் ஒரு என்ன வாய்ப்புன்னா, நாமெல்லாம் சாதாரண ஒரு குடும்பத்துல பிறந்து வந்திருக்கிறோம். நம்மளை வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு அவங்க கொண்டு போறாங்க, ஒரு பிராமண நிலைக்கு கொண்டு போறாங்க. அதுக்கு மேல வைஷ்ணவா, பிராமணனுக்கும் மேற்பட்ட நிலை வைஷ்ணவா. அந்த வைஷ்ணவாவோட குவாலிட்டி எல்லாம் நம்ம வளர்த்துக்கும் பொழுது நம்மளை வந்து எல்லாரும் வந்து வைஷ்ணவனுடைய நிலையில வச்சு நம்மளை பாக்குறாங்க. அந்த மாதிரி இதுல வந்து எப்படி செய்யணும், பிராமணர்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கு இதுல வந்து சொல்லப்பட்ட ஒரு இது இப்ப அஸ்வத்தாமன் நமக்கு ஒரு உதாரணம். அந்த நிலையில நாம எல்லாரும் எப்படி இருக்கணும்? அந்த பிராமணர் குடும்பத்துல பிறந்துட்டோம் அப்படிங்கிறதுனால அவங்க பிராமணன் கிடையாது. குவாலிட்டி வைஸ்ல தான் அவங்க பிராமணர் ஆகுறாங்க அப்படிங்கிறது யார் சொல்றா? பகவான் கிருஷ்ணரே அவருடைய வாயில இருந்தே சொல்றாரு. அதுல வந்து அவரு மட்டும் சொல்லல, அவரை வந்து இதுலயும் கொடுத்திருக்கிறார், வேதங்கள்லயும் அதை வந்து கொடுத்திருக்கிறாரு. வேதங்களே அவருடைய வாயில இருந்து வந்தது. அப்ப அந்த வேதங்கள் வழியா பகவான் நமக்கு இதெல்லாம் நமக்கு எடுத்து சொல்றாரு. இது ஏன் இந்த மாதிரி சொல்லி இருக்கிறாரு அப்படிங்கிறது நம்ம நாளைக்கு வர்ற ஸ்லோகங்கள்ல நம்ம வந்து பார்க்க போறோம். இதுவரையில எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாஞ்சா கல்பதருப்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய், மாதா கி ஜெய், ஆச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். All glories to the assembled devotees. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. Thank you Mataji. Hare Krishna. Hare Krishna. யாருக்காவது இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்குதா? ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் படிக்க படிக்கதான் எங்களுக்கு இன்னும் விவரமா புரியுது.
ஓகே, திருப்பி திருப்பி படிக்கணும் மாதாஜி. ஒரு தடவை படிச்சு நம்மளால புரிஞ்சுக்கொள்ள முடியாது. அதாங்க குருவோட கருணையை நம்ம வேண்டுறோம். குருவும் பகவான் கிருஷ்ணரும் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு சக்திய அவர் தான் நமக்கு கொடுக்கணும். நாம திருப்பி திருப்பி படிச்சு படிச்சு நிறைய காதல கேட்டு கேட்டுதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் யூடியூப் மாதாஜியே குருதான் எங்களுக்கு. குருமுறை ஆமா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜியே எங்களுக்கு